ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல் muzoo-ism. இன்றைக்கி நம்ம கேரளா மாநிலம் பாலக்காடு மாவட்டத்தில் இருக்கிற மலம்புழா டேம் தான் பார்க்க போகிறோம். வாங்க டேம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்துடலாம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ முடிகிறப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. உங்களோட சஜஷன்ஸை இல்லை உங்களோட அட்வைஸ் கமெண்ட்டில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அண்ட் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையில் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லா பிளேஸையும் பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான விஷயங்க. அது என்னென்னா, நீங்கள் இந்த டேமுக்கு வரக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வரக்கு செம்ம பிளேஸுங்க. ஆனால் இங்கே நிறைய இடங்க இருக்கிறனால நீங்கள் கொஞ்சம் ஏர்லி மார்னிங் ஒரு 9 மணிக்கு இங்கே டேமில் இருக்கிற மாதிரி வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா இடத்தையுமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக நம்ம என்ஜாய் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்க முடியும். ஸோ நீங்கள் இங்கே வரக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா ஏர்லி மார்னிங் இங்கே இருக்கிற மாதிரி பிளான் பண்ணுங்கள். அதுதான் சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இந்த அக்வாரியம் காம்ப்ளெக்ஸ் தான். இங்கே பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு 30 ரூபாய், சின்னங்களுக்கு 20 ரூபாய்ன்னு சார்ஜ் பண்ணுறாங்க. ஒர்த்துங்க, 30 ரூபா 20 ரூபா கொடுத்தாலும் செம்ம ஒர்த்துங்க. ஸோ இங்கே ஒர்க்கிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா காலையில் மதியம் 12லேருந்து 8 மணி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஹாலிடேஸில் காலையில் 10 மணிக்கு ஓப்பன் பண்ணிடுறாங்க. டிக்கெட் வாங்கிட்டு நம்ம உள்ளே என்ட்ரானே அங்கே ஒரு பெரிய பார்க் இருக்குங்க. பார்க்குக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய மீன் வாயு பிளந்துட்டு இருக்குது. அதுக்குள்ளே நிறைய பேர் போய் என்னமோ பார்த்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மீனை சுற்றி கீழே தண்ணியில் இருந்துச்சு. இதை பார்த்தா அப்படியே தண்ணிக்குள்ளேயே அந்த மீன் பெரிய மீன் இருக்குதுடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த பார்க்கில் பார்த்துட்டிங்கன்னா அங்கங்கே நின்று எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதுதாங்க அந்த அக்வாரியம் காம்ப்ளெக்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னாவே செம்ம கெட்டப்பில் இருக்கும். உள்ளே எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. போகலாம், பார்த்தீங்கன்னாவே தெரியும். இங்கே நாங்கள் சண்டே பண்ணனால செம்ம க்ரௌடு. குட்டீஸில் எப்படி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, நம்ம ஜூத்தி எவ்வளோ அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே என்ட்ராயிட்டோம். உள்ளே போனோன்னே ரொம்ப கும்மும் தாங்க இருந்தது அந்த இடமே. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மற்ற அக்வாரியமில் பார்க்குறப்பெல்லாம் அது அவ்வளோ ஒரு கேர் பண்ணி பார்த்துருக்க மாட்டாங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப டார்க்காக இருக்கிற இடத்துல உள்ளே நம்ம என்ட்ராகிறப்ப செம்ம வியூவாக இருந்தது. உள்ளே அந்த லைட் செட்டிங்லாம் போட்டு அந்த ஃபிஷ் டேங்க்குக்கு அருமையாக இருந்தது. அப்புறம் இங்கே ஃபிஷ்ஷை ஃபோட்டோ எடுக்கிறப்ப ஃப்ளாஷ் லைட் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங்கும் போட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம அப்படியே எல்லா ஃபிஷ்ஷையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு இங்கே எத்தனை வெரைட்டியான ஃபிஷ்ஷஸ் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் இன்னும் பார்க்க போகிறோம். அப்படியே கண்டினியூவாக எங்கூடயே வாட்ச் பண்ணுங்கள். செம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குங்க. மறந்துடாதீங்க என்னென்ன ஃபிஷ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இங்கே உங்கள் வீட்டில் ஃபிஷ் வளர்த்துறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் என்ன ஃபிஷ் நீங்கள் வளர்த்திட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு எந்த ஃபிஷ் இங்கே பார்க்குறதுல ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கிட்ட ஃபிஷ் மட்டும் இல்லைங்க, நண்டு, அப்புறம் இறாலு, அதுக்கப்புறம் நிறைய லாப்ஸ்டர் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு நிறையவே வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாமே பார்க்குறதுக்கு செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுங்க. ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு டைப்புங்க, டிஃப்ரெண்ட் கலரில், டிஃப்ரெண்ட் சைஸில் பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருந்துச்சு, படுபயங்கரமாக. நீங்கள் கொஞ்சம் நேரம் அதெல்லாம் பார்த்து அப்படியே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். இந்த கேஜில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அல்பினோ கேட்ஃபிஷ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸ்பாட்டட் கேட்ஃபிஷ்னு பார்த்தீங்கன்னாவே செமையாக இருக்குது. பார்த்தனே யார் சாமி இப்படியே இருக்கிறா அப்படின்னு சொல்லி தான் நமக்கு கேட்க தோணும். இந்த கேஜில் பார்த்தீங்கன்னா ஆமை விட்டுருக்குறாங்க. அது பாட்டுக்கு ஒரு ஓரமாக உட்காந்துட்டு என்ன சிவனேன்னு படுத்துருக்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு படுத்துருந்தது. இந்த கேஜில் பார்த்தீங்கன்னா ஈல் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. ஈல்னா உங்களுக்கே தெரியும், அந்த எலக்ட்ரிக் ஷாக் கொடுக்குற அந்த இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். இந்த டேங்கில் பார்த்தீங்கன்னா டெட்ராஸ்ன்னு சொல்லிட்டு அந்த மீன் விட்டுருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா நிறைய கலரில் ரொம்ப அழகழகாக இருந்தது.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஈல் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அழகான லாப்ஸ்டர் இருக்குது. அப்புறம் வெளியே வரப்போ இங்கே வந்து நிறைய ஃபிஷ் டேங்கில் வந்துட்டு இந்த மாதிரி வியூக்கு வந்து அழகாக வச்சுருந்தாங்க. அதை முடிச்சுட்டு நம்ம அப்படியே வெளியே வரப்போ பார்த்திங்கன்னா அந்த மலம்புழா டேமோட சின்ன ஒரு மினியேச்சர் வந்து அங்கே வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அது பார்க்குறக்கு சூப்பராக இருந்தது. அது முன்னாடி இன்னும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு பயங்கரமாக இருந்தது. இதுதான் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோட ஃப்ரண்ட்டில் வந்து நான் காமிச்சிருப்பேன். ஸோ இதுதான் வந்து மலம்புழா டேமோட அந்த சீனரி வியூ. ஸோ அதை வந்து அப்படியே மினியேச்சராக பண்ணி இங்கே வச்சுருக்காங்க. அந்த தொட்டிலேயே வந்துட்டு சின்ன சின்ன மீன்கள் வந்து நிறைய விட்டுருந்தாங்க. அது சூப்பராக இருந்தது. அங்கே நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எல்லா பேக்ரவுண்டுக்கு. அண்ட் இது பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பெரிய பாக்ஸ் மாதிரி இதை வச்சுட்டு இதே உள்ளே வச்சுருந்தாங்க. அப்படியே நம்ம அந்த அக்வாரியம் செட்டப் விட்டு வெளியே வந்து பார்த்தோம்னு சொன்னோன்னா அந்த ஃபிஷ் இருந்தது. பெரிய ஃபிஷ் வந்து தொட்டியில் விட்ட மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சு இல்லையா முன்னாடி வாய்ப்பு வந்துட்டு அதுக்குள்ளே என்னடா இருக்குது பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஷ் இருந்ததில் அது கீழே தண்ணி விட்டுருந்தாங்களே அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெரிய பெரிய சைஸில் ரொம்ப நிறைய மீன் இருந்தது. கேட் ஃபிஷ் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆமை இருந்தது. இந்த மாதிரிட்டு வந்து அங்கேயே வந்து நிறைய வந்து ஃபிஷ்ஷெல்லாம் விட்டு வளர்த்திட்டு இருந்தாங்க. அதுவும் பார்க்குறக்கு சூப்பராக இருந்தது. ஆனால் தண்ணி தான் கொஞ்சம் ரொம்ப கலங்களாக இருந்த மாதிரி இருந்தது. அதெல்லாம் ஒரு ப்ராப்ளமே இல்லை இல்லையா. எல்லாத்தையும் அப்படியே பார்த்துட்டு உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். இந்த மீனோட வாய்க்குள்ள தாங்க நம்ம இருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபிஷ் வந்து டேங்கில் வச்சுட்டு இங்கேயும் வந்து ஷோ வச்சுருந்தாங்க. சின்ன அக்வாரியம் மாதிரி தான் இருந்தது. இங்கிட்டுமே வந்துட்டு நிறைய கூட்டங்கள் வந்துட்டு இருந்தது. ஏன்னா இங்கே இருக்கிற ஃபிஷ்ஷுமே வந்து கொஞ்சம் யுனிக்காக இருந்தது. அதையும் வந்துட்டு நம்ம வந்து இங்கே பார்க்கலாம். இதுதாங்க அக்வாரியம். ஸோ இந்த அக்வாரியம் செட்டப் நம்ம பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு நம்ம டேமுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேம் பார்க்க போனால் அங்கே சரியான க்ரௌடுங்க. நின்று டிக்கெட் எடுக்கிற கூட சரியான க்ரௌடாக இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு 30 ரூபாய், சில்ட்ரனுக்கு 10 ரூபாயும், நீங்கள் கேமரா கொண்டு போனீங்கன்னா அதுக்கு 100 ரூபாயும், வீடியோ கேமராவுக்கு 1000 ரூபாயும் வந்து இங்கே சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ டிக்கெட்லாம் எடுத்து முடிச்சுட்டு நம்ம உள்ளே போயிட்டு அப்படின்னு சொன்னாவே அங்கே சரியான க்ரௌடுங்க. வீடியோவே நம்மளால் வந்து எடுக்க முடியல மொபைலில். ஸோ அந்த அளவுக்கு க்ரௌட் இருக்குது. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இங்கே வரக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப ஏர்லியாக வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து க்ரௌடை அவாய்ட் பண்ணிடலாம். ரொம்ப ஃப்ரீயாகவும் நல்லா ஃபுல்லாகவும் சுற்றி பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணலாம். அதுக்காக தான் வந்துட்டு ஏர்லியாக வாங்க. ஹாலிடேயில் இல்லை வந்து வீக்கெண்டில் வரீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஏர்லியாக வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு தான் சொல்கிறேன். ஏன்னா இங்கே சுற்றி பார்க்குறக்கு இந்த பார்க் மட்டும் இல்லாமல் சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரோப் கார் இருக்குது. அந்த மாதிரி சொல்லிவிட்டு நிறைய அம்சங்கள் வந்து இந்த டேம் பார்க்கில் வந்து இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உள்ளேயே வந்து ஒரு ஆவின்னு இருக்குது. அங்கே வந்துட்டு நமக்கு வேணுங்கிறத வந்து வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோப் காருக்கு எப்படின்னா மொத்தம் 20 நிமிஷம் வந்து ட்ராவல் பண்ண போகிறோம் அந்த ரோப் காரில். அதுக்கு வந்து பெர் ஹெட்டுக்கு 71 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இதுக்கு டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் 10 to 1. அண்டு அது மட்டும் இல்லாமல் அப்புறம் மதியம் வந்து 2 to ஈவினிங் 6:30 வரையிலும் வந்து இந்த ரோப் கார் ஃபெசிலிட்டி வந்து செயல்படுது. அப்புறம் மதியம் 1 to 2 வந்து இங்கே வந்து மெயின்டெனன்ஸ் பிரேக் விடுறாங்க. அப்புறம் உள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த டேம் பார்க்கில் இந்த மாதிரி நிறைய இந்த டாய் ட்ரெயின், ஃபவுண்டன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அழகழகான வந்து செட்டப்லாம் வச்சுருக்காங்க. இங்கே வந்துட்டு நம்ம கேங்காக வரோம் இல்லை ஃபேமிலியோடு வரோன்னு சொன்னோம்னாவே சூப்பராக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மலம்புழா டேமோட ஃப்ரேமு இருக்குது. அங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இதுதாங்க அந்த ரோப் காரு. நான் சொன்னால 20 நிமிஷத்துக்கு அப் அண்ட் டவுன் போயிட்டு வர மாதிரி வெறும் 71 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டேமில் வந்து போட்டிங் சர்வீஸ் இருக்குங்க. ஸோ நம்ம வந்து போட்டில் போகிறது அப்படின்னாலும் இங்கே வந்து போட்டிங் இருக்குது. நமக்கு வந்து டைம் இல்லை, ஈவினிங் வந்து லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறனால நம்ம வந்து போட்டில் போக முடியல. பட் அந்த போட் சர்வீஸ்க்கு பார்த்தீங்கன்னா பெடல் போட், மோட்டர் போட் ரெண்டுமே இருக்குது. பெடல் போட்டில் 2 seats பார்த்தீங்கன்னா மொத்தம் 15 minutes ஒரு ரைடு. ஒரு ரைடுக்கு வந்து 2 பேருக்கு 170 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதே 4 பேர் போடுற பெடல் போட்டாக இருந்தால் 300 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜ் பண்ணுறாங்க. இதுவே மோட்டர் போட்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 6 பேர் போகிற வாட்டர் போட்டாக இருந்தால் 450 ரூபா ஒரு ரைடுக்கும், 8 பேர் போகிறதா இருந்தாலும் 550 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜ் பண்ணுறாங்க. அப்புறம் சொல்ல மறந்துட்டுங்க, இந்த டேம் பார்க்கோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 8லேருந்து நைட்டு 8 மணி வரையிலும். பட் டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 7:30 வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க டிக்கெட் கவுண்ட்ரு. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணி போய்க்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சில்ட்ரன்ஸ் பார்க்கு தாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாவே சரியான கூட்டமாக இருந்தது. நடக்கிற கூட இடம்லாம் அந்த அளவுக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 12 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்க மட்டும்தான் விளையாட முடியும். நம்மளை மாதிரி பெரிய வளர்ந்த குழந்தைகளாம் இங்கே வந்து விளையாடுறதுக்கு முடியாது. அங்கே வந்துட்டு செக்யூரிட்டியாக இருந்துட்டு அப்பப்போ வந்து துரத்தி விட்டுறாங்க. ஸோ அதையும் பார்த்துக்குங்க. இன்னொரு அட்வைஸ் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. என்னென்னா, நீங்கள் குட்டீஸ் கூட வந்துட்டு டேமை சுற்றி பார்க்க வரீங்க அப்படின்னா சில்ட்ரன்ஸ் பார்க்குக்கு கடைசியாக போங்க. ஏன்னா அங்கே போயிட்டு அவங்க கூட விளையாண்டுட்டு மேலே வரக்குள்ள நமக்கு டயர்டாயிரும். ஸோ இப்படி தான் நம்ம மேலே வந்துட்டோம். இதுதான் மேலே இருந்து பார்க்குற அந்த மலம்புழா டேமோட வியூ. பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த பின்னாடி பேக்ட்ராப்பில் இருக்கிற அந்த மலை அதெல்லாம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா
அது மட்டும் இல்லாமல் மேலே தொங்குற பாலமும் இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதில் நடக்கிறப்ப வந்து அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு பயங்கரமாக கிடுக்கிடுன்னு ஆடும் சரிமா. ஸோ அதில் வந்து நம்ம போகிறப்ப வந்து வீடியோ எடுக்க முடியல. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லை, நிறைய பிளேஸ் வந்து இன்னும் நீங்கள் காட்டணும், இன்னும் நல்லா கிளியராக காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் வந்துட்டு ரீவிசிட் போங்க மலம்புழா டேம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து நம்ம வந்து மலம்புழா டேமுக்கு ரீவிசிட் பண்ணி அந்த வீடியோவை போடலாம். அண்ட் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறப்ப சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அண்ட் நம்ம அடுத்து போகிறது இந்த ஸ்னேக் பார்க். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அடல்ட்டுக்கு 25, சில்ட்ரனுக்கு 15 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜ் பண்ணுறாங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதுவும் ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா டிக்கெட் காசுக்கு கண்டிப்பாக ஒர்த்துங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஸ்னேக் வந்து விட்டுருந்தாங்க. அதுலேயே வந்து மேலே பார்த்தீங்கன்னா அதோட நேமும் அது வந்து பாய்ஸ்னஸா இல்லை நான் பாய்ஸ்னஸ் ஸ்னேக்கா இல்லை வெனமஸ் ஸ்னேக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து டீட்டெயில்ஸோட தான் போட்டிருந்தாங்க. நம்ம அப்படியே ஒவ்வொரு கேஜாக பார்த்துட்டு அப்படியே உள்ளே போனோம் அப்படின்னு சொன்னாவே இங்கே வந்து காட்டுற எல்லா ஸ்னேக்கையும் வந்து நம்ம பார்த்துடலாங்க. அதுலேயும் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய சரப்பாம்பு அதை தான் வந்து போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பச்சை பாம்பு, நாகப்பாம்பு, ராஜநாகம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாம்பு டைப் வந்து இருந்ததுங்க. ஒவ்வொன்றையும் பார்க்குறப்ப அப்படியே நமக்கு கூஸ் பம்ப்ஸ் தான் வரும், அந்த அளவுக்கு வந்து வச்சுருக்கிறாங்க. கேஜஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப தள்ளி தான் வச்சுருக்கிறாங்க. நமக்கு வந்து இந்த இடத்துல கம்பி போட்டுருவாங்க, அதுக்கு கீழே ஒரு குழி, அதை தாண்டி தான் வந்து அந்த ஸ்னேக்கோட கேஜில் இருக்குது. ஸோ ரொம்பவே செக்யூர்டாக தான் இருக்குது அந்த இடம்லாம், பார்த்திங்கனாவே தெரியும். சரி வாங்க நம்ம போயிட்டு எல்லா பாம்பையும் பார்த்துடலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய கேஜில் வந்துட்டு உள்ளே விட்டுருந்தாங்க. பார்த்தீங்கன்னா நிறைய சாரப்பாம்பு, நாகப்பாம்பு எல்லாமே உள்ளே இருந்தது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மேலே அப்படியே ஊர்ந்து வர மாதிரியே இருந்தது. சரியான பயமாக இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு முதல்ல வந்து அங்கே ஒப்புக்கு சப்பானியை அங்கே வந்து வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு நம்ம வரப்போ இங்கிட்டு சில கேஜஸ் இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயுமே வந்து நிறைய பாம்பு இருந்ததுங்க. அதனால தாங்க சொல்கிறேன், மலம்புழா டேமுங்கிறது நீங்கள் வந்து டேமுக்கு மட்டும் வரப்போகிறதில்ல, இங்கே வந்துட்டு பார்க்குறக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ பிளான் பண்ணிக்கோங்க. காலையில் ஏர்லி மார்னிங் வாங்க, எல்லாத்தையும் பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த வீடியோ அவ்வளோதாங்க. பார்க்கவே செமையாக மழை வந்துருச்சு, ரொம்ப ஈவினிங் ஆயிடுச்சு. அதனால் நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்துட்டு நல்ல ஒரு கண்டென்ட்டோட நம்ம வந்து மீட் பண்ணலாம். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.